Praise the Lord Jesus. பயப்படாதே. நடந்து போகும் பாதையில் வரும் பள்ளங்களை கண்டு பயப்படாதே. ஓடும் ஓட்டத்தில் ஒளிந்திருக்கும் ஓநாய்கள் கண்டு பயப்படாதே. உன்னை துரத்தி வரும் துன்பத்தையும் துயரத்தையும் தூரத்தில் பார்த்து பயப்படாதே. தூற்றி பேசும் உறவுகளின் வார்த்தைகளை கேட்டு ஒருபோதும் பயப்படாதே. சோர்வினை கண்டு சோதனை சகிக்க முடியாது என பயப்படாதே. தோல்விகள் கண்டு துவண்டு போய் இனி ஜெயிக்க முடியாது என பயப்படாதே. உன்னை குற்றப்படுத்தி குறை கூறி திரியும் குறைவானவர்களின் வார்த்தைகளை கேட்டு ஒருபோதும் பயப்படாதே. பயப்படாதே, எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையுடன் நடந்திடு. நாள்தோறும் நன்மைகளை நீ செய்திடு. நன்மைகளை செய்திடும் நேசர் இயேசுவின் அன்பில் வளர்ந்திடு. God bless you. Amen.